மச்சான் எப்படி மச்சான் இருக்கு? நல்லா இருக்கு. கிடாரி எப்படியா இருக்கு? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மை ஃபேமிலி, வெல்கம் டு மை டாக்ஸ். என்னடா இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு நான் 5 kg சிக்கன் சமைச்சு உங்களுக்கு கொடுத்தேன். அதை தான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மசாலா அளவெல்லாம் கேப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுக்குடா 5 kg சிக்கன் அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? வேணும் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம லேபர்ஸ்க்கு கொஞ்சம் வேலை அதிகமாக கொடுத்துட்டோம். பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க, சரி அதான் சிக்கன் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சோங்க. இருக்கிறதுலேயே பெரிய பாண்டை இன்றைக்கி வாஷ் அவுட் பண்ணாங்க, அதான் லேட் ஆயிடுச்சு. இதோட ஃபுல் வீடியோ August 7th யூடியூப்ல அப்லோட் பண்ணுறோம், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பேஜை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சூப்பரா இருக்கா? ரொம்ப தேங்க்ஸ்.